வியாழன் கோளானது வாக்யூம் கிளீனர் ஆஃப் த சோலார் சிஸ்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. அதுக்கு காரணம் முக்கியமாக சூரியனோட ஈர்ப்பு விசையினால பூமியை நோக்கி வர்ற பல விண்கட்கள் அப்புறம் வால்மீன்களை தன்னோட ஈர்ப்பு விசையினால ஈர்த்து தனக்குள்ள விழ வச்சிடுது. இது மட்டும் நடக்கலன்னா பூமியில விண்கட்கள் மோதுற விகிதம் ரொம்பவே அதிகமா இருந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனா வியாழன் கோள்ல விழற விண்கட்கள் தாக்கத்தோட விகிதம் பூமியில விழற விண்கட்கள் விழற விகிதத்தோட ஒப்பிட்டா ஏறக்குறைய 2000 இருந்து 8000 மடங்கு வரைக்கும் அதிகமா இருக்கிறதா கருதப்படுது. இதனால தான் இது சூரிய குடும்பத்தோட வாக்யூம் கிளீனர் அப்படின்னு அழைக்கப்படுது.